கிறிஸ்துவுக்கு பிரியமானவர்களே, இந்த அழகான இந்த காலை வேளையில டிசம்பர் மாசத்துல தேவன் கொடுத்து நம்மளை பலப்படுத்தி அநேக வார்த்தைகள் மூலமா நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கும் ஆண்டோட வசனங்கள் நம்ம கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு ஒரு அழகான வசனம் பாருங்க. ஏசாயா 30 அதிகாரத்தில் 15 வசனம், நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்களுக்கு பலனா இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். நீங்களோ அப்படி செய்ய மனதிராமல். அப்போ நம்ம தேவன் நம்மளை என்ன சொல்றாங்க, மனம் திரும்ப சொல்றாரு. நம்ம அப்படி மனம் திரும்பி அப்படியே அமைதியா இருந்தா போதும், தேவன் நம்மளை ரட்சித்து நம்மளை நடத்துகிறவரா இருக்கிறார். நம்ம வாழ்க்கை அவர் உயர்த்த போறார். இப்போ நம்ம சிறுமைப்பட்ட வாழ்க்கை, பாவமான வாழ்க்கை, அதுல இருந்து ஒரு மீட்பும் ஒரு விடுதலையும் தேவன் தரவரா இருக்கிறார். இன்னைக்கு இந்த வசனத்துல அப்படிதான் சொல்றாரு, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் போதும், ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனா இருக்கும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராகிய கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். நம்ம ஏசப்பா சொல்றாரு இல்லைங்களா? அப்ப நீங்க இன்னைக்கு மனம் திரும்புங்க, நீங்க ரட்சிக்கப்படுவீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். நம்ம பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து விடுதலை ஆகும்போது தேவனுக்கு நம்ம உறவை ஏற்படுத்திக்கிறார். அவருக்கு நம்ம தந்தையாக, நம்ம ஒரு பிள்ளையாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கை எல்லா பாவத்திலிருந்து மீட்டு நம்ம பரலோகத்துக்கென்று அழைக்கப்படுற பிள்ளைகளாக, பரிசுத்த பிள்ளைகளாக மாறுவோம். கர்த்தர் உங்களையும் என்னையும் அப்படியாக அவர் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். எனவே மனம் திரும்புங்க. எல்லா பாவத்திலிருந்தும் தவறான வழிகளிலிருந்தும் கர்த்தர் உங்களை அபிஷேகித்து உங்களை ஆச்சரியப்படுத்தி அற்புதமாக உங்கள் வாழ்க்கையை ஒரு புதிதாக மறுரூபத்தில் உங்களை உயர்த்துவார். காட் பிளஸ் யூ. கர்த்தர் உங்களை அப்படியாக ஆசீர்வதிப்பாராக. ஹேவ் எ வண்டர்ஃபுல் டே. ஆமென்.